வணக்கம் நண்பர்களே. இந்த ஆம்பிளிஃபயரில் 99% வேலை முடிஞ்சிச்சு. ஆனால் அந்த இஎஸ்பி போர்டு வந்து நான் பகேரியா இஎஸ்பி போர்டு போட்டிருக்கேன். இது ஆன் பண்ணும்போது ஒரு நாய்ஸ் ஒன்று ஜென்ரேட் ஆகுது. உங்களுக்கு காட்டுற பாருங்க. இப்போ எல்லாத்துலேயும் அந்த நாய்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். சவுண்டு வருது, ஹம்மிங் சவுண்டு வருதா? இந்த சவுண்டுக்கு வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா உங்களுக்கு காட்டுற பாருங்க. இப்போ நான் ஒரு கருப்பு ஒயர் எடுத்திருக்கேன். இதை நான் என்ன செய்ய போகிறேன்னா, இந்த இஎஸ்பி ஜாக் இருக்குல்ல, இந்த இஎஸ்பி போர்டு, அதில் அந்த ஜாக்கில் அந்த ஒயரை வச்சுக்கிட்டு இந்த கிரவுண்டில் வைக்கிறேன் பாருங்க. அந்த சவுண்ட் நின்றுச்சா? எடுத்தா வருதா? நின்றுச்சு. இப்போ வச்சுருக்கேன். இந்த மாதிரி இந்த ஆம்பிளிஃபயரில் எர்த்து கனெக்ஷன் கொடுத்த முன்னாடி அந்த ஹம்மிங் சவுண்டு நின்றுச்சு. அதனால் உங்களுக்கு சொல்கிறதுக்காக ஒரு வீடியோ. நன்றி நண்பர்களே. இது அப்படியே அந்த இடத்துல பற்ற வச்சுக்கலாம், அவ்வளோதான்.